அதான் போட்டது வேலை எனக்கு எவ்வளோன்னு கேட்கேன். 150 ரூபா அது மேலே ஒன்றும் 150 ரூபா நாட்களை எடுத்து கொடுத்தேன். நான் தான் எடுத்து வச்சேன். அப்புறமா தான் சொன்னேன் சரி இன்னைக்கு மாட்டேன்ட்டாங்களா ஆசை வச்சு எங்கே ஒரு வீட்டுக்கு எடுத்து வெட்டினா நீரல் நல்லா இருந்தால் வைங்க அப்படியா இஷ்டம் தான் வெட்டி வெட்டி கேட்பான் கேள்வி அவனை வெட்டிட்டு கேட்பான் மற்றவங்க நாங்களாம் கேட்க மாட்டேன் சரி கரெக்டாக பரவாயில்ல நமக்கும் நல்லா பழம் வராங்க நம்ம என்ன பேசுறது வெட்டி கேட்டுன்னு லாஸ்ட்டு அரிசிக்கணும் வாங்கிட்டாங்க அந்த கடையில் அண்ணே எப்படின்னு கேட்டாக்கா கார் கொண்டு நிப்பாட்டாங்களா ஸ்ட்ரெயிட்டாக திரும்பி வெளியே வரும்போது ஒரு வீடியோ கூட எடுத்துருக்காங்களா பார்த்துட்றாங்க வீடியோ எடுத்துருந்தா பார்த்துட்றாங்க அடுத்து மீன் எங்கே போகுது எவ்வளோ பேர் என்ன ஹீரோ மாதிரி எவ்வளோ பேர் வந்து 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 ஃபோட்டோ பிடிச்சிக்கிறது அது பண்ணுறது இது பண்ணுறது நம்ம காப்பா கேட்டுருக்காங்க அவர் நான் எங்கிட்ட வந்துக்கு அப்புறம் தான் இது எல்லாமே தடி தடி தான் அப்படி தெரிஞ்சுங்களா அவ்வளோதான் செல்ஃபி எடுக்கிறாங்க பசங்களாம் வந்துட்டு செல்ஃபி எடுத்துக்கிட்டு 2 பேர் பேசாமல் போனில் தான் எடுத்து விட்ருந்தேன் போனில் தனியாக கொடுத்தேன் மீன் அண்ணகிட்ட மீன் இருந்தது செட்டாக போட்டுங்க 3ஆ போடுங்க அவ்வளோதான் போடுறதா போ காலி ஆயிடுச்சு போட்டோ மால் வந்துட்டு பாரு உங்களை மணி நீ வைக்காது கேட்டீங்க வண்டி வாங்கிட்டு அப்படியே வண்டி ஓட்டுறது தெரியல பார்த்தேன் தள்ளி என்ன போப்பா நீ சின்ன தம்பி இது மணி பார்த்து कंपनी आर्डर
நிற்காத லெவலுக்கு தள்ளி விட்டுருண்ணா. நீ என்ன பண்ணுண்ணா எனக்கு தெரியாது. அதெல்லாம் இது சொல்லணும். அப்போனா கோழி போய் போட்டு தண்ணி எடுத்துணும். துணி பை கோழி பையெல்லாம் போட்டு ஆனால் அதை விட்டு போனால் நார் வேணாம். அது பீஸ் கிடையாது, நானும் தள்ளி விட்டேன். தம்பிந்தா அப்படியே எடுத்த பீஸ் ஓடியும் பீஸ் லைட்டாக ஓடியும் எலும்பு பீஸ் ஓடியும் ரஃப்பாக இருக்காது முள்ளுக்கிட்ட ரஃப்பாக இருக்கும்.